ஒருத்தரை குறை சொல்லி இன்னொருத்தர் நல்ல பேர் வாங்கினா கண்டிப்பாக அது முடியாதுங்க. அதுக்கு நிறையா வரலாறு உண்டு. உங்கள் சுபாஷினி ஃபர்னிச்சரை பொறுத்தளவுக்கு நேரடியாக உற்பத்தி பண்ணுறோம். என்னன்னு தெளிவாக மக்கள்கிட்ட சொல்கிறோம். தீக்கூட்டுனா தீக்கூட்டு, மகாகனி விட்டுனா மகாகனி விட்டு, பீரோனா தீக்கூட்லேயும் செஞ்சு கொடுக்க முடியும், மகாகனிலையும் செஞ்சு கொடுக்க முடியும்னு சொல்லி உற்பத்தி தரத்தில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். உற்பத்தி தரத்தில் செஞ்சு கொடுக்குறதுனால உங்களுக்கு சின்ன சின்ன ஃபால்ட் ஏதாச்சும் வந்தால் கூட கண்டிப்பாக நம்ம அட்டன் பண்ணி அந்த சர்வீஸ் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம். எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் கண்டிப்பாக சர்வீஸ் இருக்கணும். சர்வீஸ் மெயினாக இருந்தால் தான் அந்த பொருளுக்கான வேல்யூஷனே கண்டிப்பாக 5 சீட்டர் சோபா முதற்கொண்டு, நம்ம கார்னர் சோபா முதற்கொண்டு, டிவி யூனிட் முதற்கொண்டு, ஆஃபீஸ் டேபிள், இது மாதிரி உங்களுக்கு அனைத்து விதமான கார்னர் சோபாலாம் கஸ்டமைஸாக செஞ்சு கொடுப்போம். 3 சீட்டர் சோபா, 4 சீட்டர் சோபா, இது மாதிரி எல்லாமே நாங்கள் நேரடியாக உற்பத்தி பண்ணுறோம். அதே மாதிரி தீக்கூட்டு கட்டில், தீக்கூட்டு பீரோ, இது மாதிரி கல்யாணத்துக்கு தேவையான அனைத்துமே நாங்கள் நேரடியாக உற்பத்தி பண்ணுறோம். எங்களால் உற்பத்தி நிலையத்தை நேரடியாக காட்ட முடியுது. மற்றவங்களாம் நீங்கள் ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டாங்க. நாங்கள் அப்படி இல்லைங்க, நேரடியாக உற்பத்தி நிலையம் வச்சுருக்கோம். உற்பத்தி தலையத்தை கொடுக்குறோம். உங்கள் சுபாஷினி ஃபர்னிச்சர் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். கான்டாக்ட் நம்பரை